ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் போன எபிசோட் குக் வித் கோமாளியில் பாபா பாஸ்கர் மாஸ்டர் செஞ்ச பேபிகார்ன் சிகார் அந்த ரெசிபியை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் என்னென்னு இதில் சொல்லியிருக்கேன், நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஃபஸ்ட்டு இந்த டிஷ்ஷு செய்யறதுக்கு பேபிகார்னை ரெண்டு பீசஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. பேபிகார்ன் சைஸ் கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னா நீங்கள் 3 பீசஸாக கூட கட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி எல்லா பீசஸையும் கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போது ஒரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் பட்டர் ஆட் பண்ணுறேன். அந்த எபிசோடில் மாஸ்டர் சொல்லியிருப்பார் நான் ஆலிவ் ஆயில் ஆட் பண்ணி அதை ஃப்ரை பண்ணேன்ட்டு. என்கிட்ட ஆலிவ் ஆயில் இல்லை, ஸோ நான் பட்டர் ஆட் பண்ணிக்கிட்டேன். உங்கள்கிட்ட ஆலிவ் ஆயில் இருந்துச்சுன்னா ஆலிவ் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா பட்டர், நெய், எண்ணெய், உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. டேஸ்ட்டில் லைட்டாக வேரியேஷன் வரும், அவ்வளோதான், மித்தபடி வேறு ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பேபிகார்ன் பீசஸை இந்த பட்டரில் ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக ஒரு 2 மினிட்ஸ் சாட்டே பண்ணிக்கோங்க. சாட்டே பண்ணும்போது இதோட கலர் லைட்டாக எல்லோ கலரில் மாறும். அந்த டைமில் இது கூட ஒரு 1.5 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் ரெட் சில்லி பவுடர் சேர்த்துட்டு ஒரு 10 செகண்ட்ஸ் அல்லது 20 செகண்ட்ஸ் சாட்டே பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பீஸா சீசனிங் பவுடர் ஒரு டீஸ்பூன் சேர்க்குறேன். அப்புறம் இந்த பேபிகார்னுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு, நான் ஒரு 1/2 டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை ஒரு 30 செகண்ட்ஸ் நல்லா வதக்கி விட்டுட்டு இதை ஒரு பிளேட்டில் எடுத்து தனியாக வச்சிடுறேன். இப்போது ஒரு 4 உருளைக்கிழங்க வேக வச்சுருக்கேன், அதை நல்லா மசிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கிட்டு அதில் 3 பச்சை மிளகா சேர்க்குறேன். 1 கப் புதினா இலை, 1 கப் கொத்தமல்லி இலை, இதெல்லாம் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அவ்வளோதான், நமக்கு பேஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இப்போது பேபிகார்ன் வதக்கின அதே கடாயில் 1 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு அதில் இந்த அரைச்சி பேஸ்ட்டை சேர்க்குறேன். இதை ஒரு 20 செகண்ட் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இந்த க்ரீன் சில்லி பேஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆப்ஷன் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா டேரெக்டாக நீங்கள் உருளைக்கிழங்குல மட்டும் இது பண்ணிக்கலாம். இந்த உருளைக்கிழங்கு கூட நம்ம க்ரீன் சில்லி பேஸ்ட்டை கலந்து நம்ம அவுட்டர் லேயர் கொடுக்கும்போது அந்த டேஸ்ட் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது கூட மசிச்சு வச்ச உருளைக்கிழங்கு, அப்புறம் இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு, இது ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த மாதிரி எல்லாம் நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுட்டு நல்லா மேஷ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான், நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போது ஒரு பவுலில் 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துட்டு அது கரைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கரைச்சி விட்டுருங்க. ரொம்ப கட்டியாக இருக்கக்கூடாது, அதே நேரத்தில் ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாவு கரையிற அளவுக்கு நீங்கள் கரெக்டாக தண்ணி ஊற்றணும். ஒரு பிளேட்டில் பிரெட் க்ரம்ஸ் எடுத்து ரெடியாக வச்சுக்கோங்க. அப்புறம் நம்ம வதக்கி வச்ச உருளைக்கிழங்குல ஒரு பெரிய லெமன் சைஸ் பால் மாதிரி எடுத்துக்கிட்டு அதை நம்ம கட்லெட்டுக்கு ரெடி பண்ணுற மாதிரி ஃப்ளாட்டாக தட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது பட்டரில் வதக்கின இந்த பேபிக்கான உள்ள ஸ்டஃபிங் மாதிரி வச்சுட்டு வெளியே உருளைக்கிழங்க ஒரு கோட்டிங் மாதிரி ரெடி பண்ணிடலாம். அவ்வளோதான், சூப்பர். இதே மாதிரி எல்லா பீசஸையும் நம்ம ஸ்டஃப் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த மிக்ஸை கார்ன்ஃப்ளவர் கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தண்ணியில் டிப் பண்ணி எடுத்துடலாம். அப்போ தான் பிரெட் க்ரம்ஸில் நல்லா கோட் ஆகும். இப்போ இந்த மிக்ஸை பிரெட் க்ரம்ஸில் நல்லா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி கோட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், பர்ஃபெக்ட். இதே மாதிரி எல்லா பீசஸையுமே நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போது ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம பிரெட் க்ரம்ஸில் கோட் பண்ணி வச்சுருக்க இந்த பேபிகார்ன் பொட்டேட்டோ ஸ்டஃபிங்கை எண்ணெயில் போட்டு டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். நம்ம எந்த ஒரு மிக்ஸையுமே வடையாகட்டும் கட்லெட் ஆகட்டும் எதுனாலும் எண்ணெயில் போட்டோன்னே டிஸ்டர்ப் பண்ணாமல் ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் கலர் சேஞ்ச் ஆகும். அப்போது நம்ம இந்த மாதிரி லைட்டாக திருப்பி விட்டோம்னா எல்லா இடத்துலையும் நல்ல கரெக்ட் கலர் வந்துடும். ஓகே, இதுதான் கரெக்டான கலர். அவ்வளோதான், நமக்கு குக் வித் கோமாளி ஸ்பெஷல் பேபிகார்ன் சிகார் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி எல்லா பீசஸையுமே நம்ம ரெடி பண்ணி எடுத்துடலாம். இதுக்கு சைட் டிஷ்ஷாக மைனேஸில் வெங்காயம், கொத்தமல்லி இதெல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க அவங்க. நான் அதுக்கு பதிலாக லைட்டாக கொஞ்சமாக பெப்பர் தூள் மட்டும் அந்த மைனேஸ் கூட சேர்த்து பீட் பண்ணி எடுத்து வச்சிடுறேன். மைனேஸில் நம்ம பெப்பர் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் இது வரைக்கும் இதை ட்ரை பண்ணலைன்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இந்த தடவை இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த ஸ்பெஷல் டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ்க்காக நான் வெயிட் பண்ணிகிட்டே இருப்பேன். See you all in next video.
and thanks for watching.